It's always a privilege to stand here before you, and it's a joy for me when I come here, my home church, as I call it. நான் சின்னதுலேருந்து வளர்ந்தது அப்படியே மெமரியில் வரும். நம்ம சாபத் ஸ்கூல் இங்கே சின்ன நிறைய சேஞ்சஸ் இருக்குது, பட் சர்ச் வந்து இன்னும் சின்னதாக இருந்துச்சு. ஒரு சின்ன கிளாஸ் இங்கே, நல்லா மாமரம் அந்த பக்கம். All that thing, when I recall, it's really nostalgic. Thank you for this privilege to the elders and to the pastor இன்னைக்கு preach பண்றதுக்காக. And I hope இன்னைக்கு வந்து it is not a sermon as such, but it's going to be a study. We will study the scriptures from the book of Jeremiah, chapter 36 mainly. பைபிள்ல நிறைய இடத்துல நிறையான்னு சொல்ல முடியாது, there are few instances where God has asked someone to eat the scroll or eat the words. அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இன்ட்ராக்ட் பண்ணாலும் நல்லா இருக்கும். If anybody wants to shout out anything, feel free. Okay, ஏதாவது நீங்க சொல்லணும்னா you can talk back. So let's have a conversation together. Book of Ezekiel நம்ம பார்க்கலாம். One of the times when God is asking Ezekiel to eat the words that is being preached. Ezekiel chapter 3 verse 3. யாராவது படிச்சீங்கன்னா, யாராவது பைபிள் படிக்கிறதுக்கு ஒரு வயர்லெஸ் மைக் வச்சு படிச்சீங்கன்னா ஆன்லைன்ல கேட்குறவங்களுக்கு கேட்கும் நல்லா. Any volunteers? Ezekiel chapter 3 verse 3. மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றார். அப்பொழுது நான் அதை புசித்தேன், அது என் வாய்க்கு தேனை போல் தித்திப்பாயிருந்தது. ஓகே, அதே மாதிரி ஜெரமாயாலையும் நம்ம பார்க்கலாம். ஜெரமாயா 15:16 இருக்குது. we won't read that one. இன்னும் ஒன்று ஏதாவது யாருக்காவது ஞாபகம் வருதா? ரெவலேஷன். ஓகே, ரெவலேஷன் சாப்டர் 10 அதில் இருக்குது. வேறு ஏஞ்சல் வந்து ஜானுக்கு அந்த ஸ்க்ராலை கொடுத்துட்டு asks him to eat that scroll. ஓகே, அந்த மாதிரி இருக்குது. Can we go to the slide please? இன்னைக்கு டைட்டில் பேர், மெசேஜ் டைட்டில் வந்து eating the book. Okay, eating the book. Or can I have the first slide? ஆப்பிரிக்கால இத்தியோப்பியா அப்படின்னு சொல்ற ஒரு நாட்டில் ஒரு கிங், ஒரு ராஜா இருந்தாப்புல. அந்த ராஜா பேர் வந்து மெனலிக். மெனலிக் 2 இஸ் த செகண்ட் கிங். அவரை பற்றி அந்த இதில் பார்க்கலாம், அவர் ஃபோட்டோவும் அங்கே இருக்கும். he ruled from 1844 இருந்து 1913 வரைக்கும் he ruled. He was responsible for modernization of Ethiopia. Okay, இப்போ இத்தியோப்பியா இருக்கிற ஸ்டேஜ் வர்றதுக்கு he is one of the main reason when he ruled. இந்த கிங் வந்து he was very religious. Okay, ரொம்ப ரிலீஜியஸாக இருந்தார். and he was literally eating the book. எப்படின்னா, whenever he was not feeling well, he used to have a Bible and he used to tear a page from the Bible and he used to eat it. For him, he thought if he eats, he will get better அப்படின்னு சொல்லி. Okay, so that was his thinking. நம்ம வந்து யாராவது பேப்பர் சாப்பிட்டாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவோம்? கழுத. ஓகே, இந்த ராஜா வந்து this was his practice. He was just eating the scriptures whenever he was not feeling well. And literally, he actually died while he ate from the book of First Kings. Okay, First Kings இது பண்ணிட்டு இருக்கும்போது he ate that and he died. He didn't die because of what he ate, but because of some other reason. Okay, he became ill and he died because of that, not because of eating இது. There are other way as well where people eat things which are written in various places. In the Jewish tradition, they eat the book. They eat eggs where they inscribe some verses from the book of Isaiah on the egg. ஒரு முட்டையில எழுதிட்டு அதை சாப்பிட வைப்பாங்க பிள்ளைங்கள.
So அந்த மாதிரி there are many rituals that people follow. Okay, why am I telling this? In the year, okay, not year, but 2625 years ago, in the month of September வந்து it is kind of beginning of winter in that nation. There was a king. Okay, and the king வந்து ஒரு fireplace பக்கம் உட்கார்ந்திருக்கிறார். Okay, can we go to the next slide? For fireplaceக்கு மேல உட்கார்ந்திருக்கிறார். உட்கார்ந்துட்டு he is reading a scroll. He is reading a scroll. அந்த ஒரு scrollனா அந்த பழைய காலத்துல ஒரு they write whatever they want to in a big scroll, அது roll பண்ணி கொண்டு வருவாங்க. Okay, அந்த மாதிரி தான் he is sitting and reading. Each scroll, அது வந்து leaf மாதிரி இருக்கும் போல, they used to write on the leaf. So each time he cuts, ஒரு pen knife எடுத்து each இதை வந்து he cuts, ஒரு லைன் படிக்கும்போது he cuts it, கட் பண்ணிட்டு அந்த ஃபயர்ல போடுவாப்ல. இதுக்கு முன்னால உள்ள ஸ்லைடு பார்ப்போம். அங்கே ஃபயர் இருக்குது. ஓகே, அந்த ஃபயருக்குள்ள he puts it and he burns it till the whole scroll is finished. Okay, யார் இந்த ராஜா? எதுக்காக இப்படி பண்ணாங்க? அது பண்ண பிறகு என்ன ஆச்சு? ஸ்கிரிப்சர்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஜெரமையா chapter 36 அங்க இருந்தா we are going to be dealing with today. Let us pray. A gracious and loving Father, Lord, as we study your scriptures, we pray that you would open our hearts. Once again, I pray that you would deal with us, that we may be wise enough to understand what you want us to learn from the portion of scriptures that we are going to be reading today. And if there are any ways that we need to change, we pray, Lord, that you would give us the strength that we may amend our ways. I pray that you would pour out your Spirit upon me, that as I speak, I will have the confidence to speak, that it is from your throne of grace that I am speaking. I am standing here as your instrument, and I pray that everyone who is hearing my words would hear you speaking, that they may accept your word. In Jesus' name I pray. Amen. Okay. Jeremiah prophet, and Jeremiah was a prophet, and he was preaching for 23 years. 23 years preach பண்ணிட்டு இருந்தாரு. அந்த 23 years ஆகவும் இந்த இன்சிடென்ட் நடக்குது. That's what we are going to see in Jeremiah chapter 36. So it is just before that. அது வந்து அந்த டைம்ல தான் நெபுகத்நேசர் அவர் வந்து அந்த ஜெருசலேமை சீஜ் பண்றாரு. And this incident is happening about 18 years just before the siege, the Jerusalem siege. Let's read Jeremiah chapter 36 verses 1 and 2. யாராவது படிச்சீங்கன்னா தமிழ்ல நல்லா இருக்கும். யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கீம் என்னும் யூதா ராஜாவின் 4ஆம் வருஷத்திலே கர்த்தரால் எரேமியாவுக்கு உண்டான வார்த்தை என்னவென்றால், நீ ஒரு புஸ்தக சுருளை எடுத்து யோசியாவின் நாட்களிலே நான் உன்னுடனே பேசின நாள் முதற்கொண்டு இந்நாள் மட்டும் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும் சகல ஜாதிகளை குறித்தும் உன்னோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அதிலே எழுது. ஓகே, சோ நம்ம இப்ப பார்க்குற ராஜா பேர் என்ன? Jehoiakim. Okay, Jehoiakim is the king that we are actually going to be studying about today. Now in the first 2 verses படிக்கும்போது I wanted to know, இதுல என்ன சொல்லுதுன்னா, everything that I spoke in the days, from the days of Josiah even till this day, அது எல்லாமே எழுது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. So what did Jeremiah learn from those days? When I wanted to go see that one. அந்த இது நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கிங்ஸை பற்றி படிக்கணுமா வந்துச்சு. அப்போ படிக்கும்போது we have a list of all the kings of Israel. Okay, can we have that list please? Okay, இதில் வந்து எல்லா கிங்ஸுடைய லிஸ்ட் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஜூடா ஒரு பக்கம், ஜூடா it was separated. Judah and Israel was separated. So இந்த சைடில் வந்து ஜூடாவுடைய கிங்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து
இஸ்ரேலுடைய கிங்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து 20 கிங்ஸ், அங்க வந்து 19 கிங்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருடைய பேரும் இருக்குது. அந்த லாஸ்ட் காலம் நீங்க பாத்தீங்கன்னா கேரக்டர் பைபிள் வந்து this is all recorded in the Bible. நீங்க பார்க்கும்போது all those kings were bad. அதுல எத்தனை குட் இருக்குதுன்னு பாருங்க. Okay, 1 2 3 4 5 6 7 8 out of 20 only 8 of them has been registered as good. இந்த இதுல இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒண்ணுமே இல்லை. இந்த பைபிள்ல நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்டெப்பா பார்க்கும்போது this king was worse than every other king அப்படின்னு சொல்லிட்டு வரும். Okay, he did evil more than the others அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்கும் அது. Okay, that is what you see in the Bible. So this is the list of all the kings. Okay, so 42 kings டோட்டலா இருக்கிறாங்க. Okay, I've not listed 2 of the kings in here. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Jehoiakim. He was considered as a bad king as well. எல்லாருக்கும் ஒரு காமன் வேர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். Hebrews chapter 1 verses 1 and 2. யாருக்காவது மெமரைஸ் பண்ணியிருக்கிறீங்களா அது? Hebrews chapter 1 verses 1 and 2. Anybody? No? Or Timothy? Okay, we'll come to that one later. Hebrews chapter 1 verses 1 and 2. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். ஓகே, இந்த verse please keep in your mind. இந்த verse பற்றி நம்ம will come back later on. But please keep this in mind. It is very important in the verse in the iniquity study இதுக்கு. Okay, so let's begin with the beginning where I started. So நம்ம ஜெரமியாவை கடவுள் என்ன சொல்றாரு? He is asking him to write in verses 1 and 2. Let's start reading from verse 3 now. Okay, என்ன எழுத போறாங்கன்னா about the destruction that is going to come to Jerusalem. அதான் verse 3 ல நம்ம பார்க்கிறோம். Shall we read that please? Jeremiah chapter 36 verse 3. ஓகே, அதனாலதான் எழுத சொல்றாங்க. அவங்க அதை எழுத வச்சு அவங்களுக்கு நம்ம ரீட் பண்ணனா ஒருவேளை அதை கேட்டு அவங்க சேஞ்ச் ஆகுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கிறதுக்கு God is giving them a chance basically. Okay, that is why he's asking asking Jeremiah to read this. Now 4th verse la வந்து நம்ம we see a very interesting thing. இப்போ நம்ம Hebrews-ல நம்ம பார்த்தோம்ல, where how God reveals to his prophets about how prophets write, and the prophet வந்து எப்படி எழுதுறாங்க, அந்த process வந்து we see in this verses. Can you remember any other verse which talks about how the Bible is given to us? Revelation chapter 1. Prophecy. Okay. First, 2 Timothy chapter 3 verse 16 and 17. Can anybody remember that? Does anybody remember? 3:16 and 17. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது. ஓகே, so நம்ம இப்ப பார்க்க போறோம் அது எப்படி வருது அப்படின்னு சொல்லி. Okay, the process itself we are going to see in the book of Jeremiah chapter 36. We'll continue to read the next verse. அப்பொழுது எரேமியா நேரியாவின் குமாரனாகிய பாருக்கை அழைத்தான். பாருக்கு என்பவன் கர்த்தர் எரேமியாவுடனே சொல்லி வந்த எல்லா வார்த்தைகளையும் அவன் வாய் சொல்ல ஒரு புஸ்தக சுருளில் எழுதினான். So நம்ம என்ன பார்க்கறோங்க? கடவுள் வந்து ஜெரமியாட்ட பேசுறாரு. Jeremiah is asking
Baruch. Baruch வந்து he is a scribe. Scribe is somebody who writes, he records everything that Jeremiah is telling. Okay, so that process is what we read in 2 Timothy 3:16 and 17 as well. Okay, so that is the example of how the message that is recorded in the scripture is come to us. Okay, let's read next verse. பின்பு எரேமியா பாருக்கை நோக்கி, நான் அடைக்கப்பட்டவன், நான் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாது. ஓகே, இது வந்து ஜெரமையா சொல்றாரு பரூச் கிட்ட. பரூச் is going to write, ஆனா he is going to read as well to in the house of the Lord. Okay, அந்த அவங்க டெம்பிள்ல போய் படிக்கிறதுக்கு he is going to tell them. So என்ன சொல்றாருன்னா, I am not able to go. அது அந்த ரீசன் வந்து எதனால இருக்கும் அப்படின்னு சொல்லி it's not very clear in the Bible, but maybe he was banned to enter the synagogue there, the temple that they had there. Okay, next verse. நீ உள்ளே பிரவேசித்து என் வாய் சொல்ல நீ எழுதின சுருளில் உள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தருடைய ஆலயத்தில் உபவாச நாளிலே ஜனங்களுடைய செவிகள் கேட்க வாசிப்பதுமன்றி தங்கள் பட்டணங்களிலிருந்து வருகிற எல்லா யூதா கோத்திரத்தாரும் கேட்கும்படி அவைகளை வாசிப்பாயாக. ஓகே, சோ இங்க பாக்குறது என்னன்னா, it's self explanatory இல்லையா? எல்லாரும் இந்த verses கவனிக்கிறீங்கன்னு நம்புறேன். So okay, so I won't be explaining much in the verses because it is self explanatory. So இங்க நாங்க பாக்குறது என்னன்னா, பரூஷ ஜெரமையா வந்து நீ போய் அங்க படிக்கணும் with a fast அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. verse 7. ஒருவேளை அவர்கள் கர்த்தருடைய முகத்துக்கு முன்பாக பணிந்து விண்ணப்பம் பண்ணி அவரவர் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புவார்கள், கர்த்தர் இந்த ஜனத்துக்கு விரோதமாக கூறியிருக்கிற கோபமும் உக்கிரமும் பெரியது என்று சொன்னான். அடுத்தது, அப்படியே நேரியாவின் குமாரனாகிய பாருக்கு அந்த புஸ்தகத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கும்படி எரேமியா தீர்க்கதரிசி தனக்கு கற்பித்தபடி எல்லாம் செய்தான். ஓகே, சோ பரூஷ் வந்து ஜெரமையா சொன்ன மாதிரி அந்த டெம்பிள்ல போய் he is going to read there. ஓகே, அங்க தான் நம்ம நிக்கிறோம். We don't know, it is not recorded properly as to if it took 1 year for the scroll to be completed. And the scroll எழுதுறதுக்கு 1 year ஆச்சா, இல்ல எழுதின பிறகு ஜெரமையா வந்து 1 year வெயிட் பண்ணிட்டு இருந்தாரான்னு தெரியாது. அதாவது அந்த சினகோக்ல போய் வாசிக்கிறதுக்கு. ஓகே, ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து 4th year. இப்போ வந்து நெக்ஸ்ட் verse நம்ம படிக்கிறது வந்து it introduces saying that in the 5th year of Jehoiakim. Okay, so 1 year வந்து அது எழுதுறதுக்கு 1 year ஆச்சா, இல்ல அது எழுதின பிறகு 1 year வெயிட் பண்ணி அங்க போனாங்களான்னு சொல்லிட்டு it is not very clear. Let's read verse 9. யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கிம் என்னும் யூதா ராஜாவின் 5ஆம் வருஷத்து 9ஆம் மாதத்திலே எருசலேமில் இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் யூதாவின் பட்டணங்களில் இருந்து எருசலேமுக்கு வருகிற எல்லா ஜனத்துக்கும் கர்த்தருக்கு முன்பாக உபவாசம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. அடுத்தது, அப்பொழுது பாருக்கு கர்த்தருடைய ஆலயத்தின் மேற்பிரகாரத்தில் கர்த்தருடைய ஆலயத்து வாசலின் நடைக்கு அருகான சாப்பானுடைய குமாரனாகிய கெமரியா என்னும் சம்பிரதியின் அறையிலே அந்த புஸ்தகத்தில் உள்ள எரேமியாவின் வார்த்தைகளை ஜனங்கள் எல்லாரும் கேட்க வாசித்தான். ஓகே, இந்த ஜெஹோயாக்கிம் என்று சொல்றது நம்ம ஃபர்ஸ்ட் அந்த டேபிள்ல பார்க்கும்போது we saw that he was a bad king, he was an evil king. ஆனாலும் இங்க நம்ம பார்க்கிறோம் என்னன்னா, he is calling for a fast and for the word of God to be read in the idla. Okay, he had some kind of belief in God, but in his own way அப்படினு சொல்லிட்டு we can conclude in this. Okay, he was not fully faithful. As we go on, that's what we read there. நம்ம starting first few verses பார்க்கும்போது he was cutting the verse and பார்க்கிறோம் இல்லையா? But in spite of that, he is actually asking them to fast and also come and read the word of God in the thing, in the temple. Let's read next verses. சாப்பானுடைய குமாரனாகிய கெமரியாவின் மகன் மிகாயா அந்த புஸ்தகத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் வாசிக்க கேட்டபோது அவன் ராஜாவின் அரண்மனைக்கு போய் சம்பிரதியின் அறையில் பிரவேசித்தான். இதோ அங்கே எல்லா பிரபுக்களும் சம்பிரதியாகிய எலிசாமாவும் செமாயாவின் குமாரனாகிய தெலாயாவும் அக்போரின் குமாரனாகிய எல்நாத்தானும் சாப்பானின் குமாரனாகிய கெமரியாவும் அனனியாவின் குமாரனாகிய சிதேக்கியாவும் மற்ற எல்லா பிரபுக்களும் உட்கார்ந்திருந்தார்கள். ஓகே, so all important people அங்க உட்கார்ந்திருக்காங்க. அவங்க வந்து பரூஷ் ரீட் பண்றத கேக்குறாங்க. That is what we see here. Let's continue. பாருக்கு ஜனத்தின் செவிகள் கேட்க புஸ்தகத்தில் உள்ளவைகளை வாசிக்கையில் தான் கேட்ட எல்லா வார்த்தைகளையும் மிகாயா அவர்களுக்கு தெரிவித்தான். ஓகே,
அடுத்த verse. அப்பொழுது எல்லா பிரபுக்களும் கூஷியின் குமாரனாகிய செலேமியாவின் மகனான நெத்தனியாவினுடைய குமாரனாயிருக்கிற யெகூதியை பாரூக்கினிடத்தில் அனுப்பி, ஜனங்கள் கேட்க நீ வாசித்துக் கொண்டிருந்த சுருளை உன் கையில் எடுத்துக்கொண்டு வா என்று சொல்ல சொன்னார்கள். ஓகே, இது வந்து ஒரு சின்ன ஒரு கவுன்சில். ஓகே, அந்த பேர்ல நம்ம படிச்சது வந்து இட்ஸ் லைக் a small council of people who are probably advisors to the king. கிங் கிட்ட இந்த அந்த ரீடிங் வந்து இன்னும் போல. Okay, so some important people are sitting, and that is where the scripture has been read. The words of God through Jeremiah written by Baruch is been read அங்க. அது படிச்ச உடனே they are asking him, Baruch, you bring all the scroll into the office. They are taking him into a special place. Okay, இது வந்து காமன் பிளேஸ்ல இல்லாம இன்னொரு மேபி their office அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணலாம். Okay, let's read. ஆகையால் நேரியாவின் குமாரனாகிய பாரூக் சுருளை தன் கையில் எடுத்துக்கொண்டு அவர்களிடத்தில் வந்தான். அவர்கள் அவனை நோக்கி, நீ உட்கார்ந்து கொண்டு நாங்கள் கேட்க வாசி என்றார்கள். அவர்கள் கேட்க வாசித்தான். அப்பொழுது அவர்கள் எல்லா வார்த்தைகளையும் கேட்கையில் பயமுற்றவர்களாய் ஒருவரையொருவர் பார்த்து பாரூக்கை நோக்கி, இந்த எல்லா வார்த்தைகளையும் ராஜாவுக்கு நிச்சயமாய் அறிவிப்போம் என்றார்கள். ஓகே, அடுத்தது வாசிக்கிறோம். அவன் வாய் சொல்ல, நீ இந்த வார்த்தைகளை எல்லாம் எவ்விதமாய் எழுதினாய், அதை எங்களுக்கு சொல் என்று பாரூக்கை கேட்டார்கள். அதற்கு பாரூக் அவர் தமது வாயினால் இந்த எல்லா வார்த்தைகளையும் உரைத்து என்னுடனே சொன்னார், நான் மையினால் புஸ்தகத்தில் எழுதினேன் என்றான். ஓகே, இதுல என்ன எழுதியிருக்குதுன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்டே உங்களுக்கு படிச்சீங்க இல்லையா? என்ன எழுதியிருக்குது? அவங்க என்ன படிச்சாங்க அங்க? That Jerusalem is going to be destroyed. Why? எதனால destroy பண்ணது? Because of the evil things that the people of Jerusalem were doing. Okay, அதனால God is giving them another chance. You change, you repent, otherwise God is going to destroy Jerusalem அப்படின்னு சொல்லி மெசேஜ் கிளியரா கொடுக்குறாங்க. Okay, this is what is happening in there. அப்போ அவங்க கேட்குறாங்க, அந்த குரூப் வந்து நீ எப்படி இது வந்துச்சு, உனக்கு யார் எழுதுனா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது we can read the next verses. அப்ப பருஷ் வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அப்பொழுது பிரபுக்கள் பாரூக்கை நோக்கி, நீயும் எரேமியாவும் போய் ஒளித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இருக்கும் இடத்தை ஒருவரும் அறியப்படாது என்று சொல்லி சுருளை சம்பிரதியாகிய எலிசாமாவின் அறையிலே வைத்து ராஜாவின் இடத்துக்கு அரமனையிலே போய் ராஜாவின் செவிகளுக்கு இந்த வார்த்தைகளை எல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது ராஜா அந்த சுருளை எடுத்துக்கொண்டு வர யெகூதியை அனுப்பினான். யெகூதி அதை சம்பிரதியாகிய எலிசாமாவின் அறையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து ராஜா கேட்கவும் ராஜாவின் இடத்தில் நின்ற எல்லா பிரபுக்களும் கேட்கவும் வாசித்தான். சோ இங்க என்ன பாக்குறோம்னா, அந்த ஸ்க்ராலை கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அதை படிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஸ்க்ராலை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இதை வந்து கிங் கிட்ட நம்ம கொடுக்க போறோம். அதாவது ஜெஹோய்கிம், we are going to give the scroll to ஜெஹோய்கிம். ஆனா அதை கொடுத்துட்டு நீங்க ஓடி போயிருங்க. ஓகே, எதனால அப்படி சொல்றாங்க ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி? ஓகே, அது தெரியறதுக்கு ஜெரமியா chapter 26 அதுல நீங்க படிச்சீங்கன்னா, there was another king called Urijah, son of Shemaiah. Jeremiah chapter 26 verses 36ல மார்க் பண்ணிக்கங்க. come to 26 verses 20 to 23 படிக்கிறீங்களா? கீரியாத் யாரீம் ஊரானாகிய செமாயாவின் குமாரன் உரியா என்னும் ஒரு மனுஷனும் கர்த்தருடைய நாமத்திலே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனாயிருந்தான். அவன் எரேமியாவின் வார்த்தைகளுக்கு சரியாக இந்த நகரத்துக்கும் இந்த தேசத்துக்கும் விரோதமாக தீர்க்க தரிசனம் சொன்னான். யோயாக்கீம் ராஜாவும் அவனுடைய சகல பராக்கிரமசாலிகளும் பிரபுக்களும் அவன் வார்த்தைகளை கேட்டபோது ராஜா அவனை கொன்று போடும்படி எத்தனித்தான். அதை உரியா கேட்டு பயந்து ஓடிப்போய் எகிப்திலே சேர்ந்தான். அப்பொழுது யோயாக்கீம் ராஜா அக்போரின் குமாரனாகிய எல்நாத்தானையும் அவனோடே கூட வேறு சிலரையும் எகிப்து வரைக்கும் அனுப்பினான். இவர்கள் உரியாவை எகிப்திலிருந்து கொண்டு வந்து அவனை யோயாக்கீம் ராஜாவினிடத்தில் விட்டார்கள். அவன் பட்டயத்தாலே அவனை வெட்டி அவன் உடலை நீச ஜனங்களின் பிரேத குழிகளிடத்திலே எரிந்து விட்டான் என்றார்கள். ஓகே, so verse 26ல chapter 26ல என்ன பார்க்கறோம்னா, பரூஷ் இப்ப என்ன செய்யறானோ அதே மாதிரி உராயா also was doing. He went and read. ஆனா என்ன பண்ணாங்க அந்தால? He ran away. இதே மாதிரி he also ran away, but அவனை வந்து பிடிச்சு அவனை கொன்னுறாங்க. So it is obvious now that Baruch is also in danger. அவன் லைஃபுக்கு பயந்து அவனையும் ஓட சொல்றாங்க. அவங்களே சொல்லிடுறாங்க, இதுக்கு முன்னால நடந்திருக்குது இது, அதனால
அந்த ஸ்க்ராலை கொடுத்து நீ ஓடி போயிரு எங்கேயாவது, உனக்கு லைஃப் வேணும்னா எங்கேயா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, லெட்ஸ் கோ பேக் டு 36 and read from verse 20. சுருளை ஓகே, ஸோ அந்த ஸ்க்ராலை இப்போ கொடுக்குறாங்க ராஜா கிட்ட போய் கொடுத்து அதில் என்ன இருக்குதுன்னு அப்படின்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்குது அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, அந்த ஃபயர் பிளேஸ் நின்று கட் பண்ணி போடுறது, அதை தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். verse 22 இருந்து படிக்கலாமா? 9ஆம் மாதத்திலே ராஜா குளிர்காலத்திற்கு தங்கும் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அவனுக்கு முன்பாக கடற்குள் மூட்டியிருந்தது. எப்படி 3-4 பத்திகளை வாசித்த பின்பு ராஜா ஒரு சூரிக்கத்தியினால் அதை அறுத்து சுருள் அனைத்தும் கணப்பில் உள்ள அக்கினியிலே வெந்து அக்கினியிலே வெந்து போகும்படி கணப்பில் இருந்த அக்கினியில் எரிந்து போட்டான். ராஜாவாயினும் அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட அவனுடைய சகல ஊழியக்காரராயினும் பயப்படவும் இல்லை, தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொள்ளவும் இல்லை. எல்லாத்தானும் தெலாயாவும் கெமரியாவுமே அந்த சுருளை சுட்டெரிக்க வேண்டாம் என்று ராஜாவிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அவன் செவி கொடாமல் பாரூக்கு என்னும் சம்பிரதியையும் எரேமியா தீர்க்கதரிசியையும் பிடிக்கும்படிக்கு ராஜா அமலேக்கின் குமாரனாகிய எரேமியேலுக்கும் அஸ்ரியேலின் குமாரனாகிய செராயாவுக்கும் அப்தேயேலின் குமாரனாகிய செரேமியாவுக்கும் கட்டளை கொடுத்தான். ஆனாலும் கர்த்தர் அவர்களை மறைத்தார். போதும். பாத்தீங்களா என்ன நடக்குது? நீங்க கடவுளுடைய வார்த்தைகளை கட் பண்றது பிராக்டிஸ் இன்னைக்கும் இருக்குதா? Are we continuing today also to cut and burn God's words? Okay, that is what we are going to look today. எப்படியெல்லாம் நம்ம லைஃப்ல நம்ம கடவுளுடைய வார்த்தையை கட் பண்றோம், burn பண்றோம்? Can you think of some things? நிறைய பேர் பைபிளை வாசித்துட்டு அது ஒரு ஸ்டோரியா படிக்கலாம். படிச்சுட்டு நத்திங் மோர் தென் அ ஸ்டோரி. எனக்கு தெரிஞ்ச ஒரு கொலீக், நான் வேலை செய்கிற இடத்துல யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மேஜர் ரிலிஜியஸ் philosophy. Okay, that was the major. Though she was doing something else also. She was working towards becoming an accountant. And one of the major that she was doing was about religion, Christianity. அதை படிக்கிறது. அப்போ ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது she is telling, come on, who will believe this Bible now? Somebody walking on water? How is that possible? It doesn't make any sense. அந்த மாதிரி. ஸோ நம்ம பைபிளை எப்படி படிக்கிறோமோ அவங்க எப்படி படிக்கிறாங்கன்னா ஃபார் நாலேஜ் சேக், நாட் ஃபார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேக். ஸோ டு மீ என்னன்னா, there is no point in knowing the scriptures. நம்ம we can study the scriptures for knowledge sake, but to apply it in our life for a transformation to be close to God is what is more important. And that is what Jehoiakim lacked. He knew the scriptures. அவன் எதனால கட் பண்ணாங்க? அந்த ராஜா எதனால கட் பண்ணாங்க? அதை கட் பண்ணா ஒருவேளை அந்த வேர்டு போயிடும், it just disappears அப்படின்னு சொல்லி, that can be one thought. இன்னொன்று என்னன்னா, I don't care about this God. Okay, I am greater than this God. Okay, and they want to establish, that king wants to establish the fact that he is greater than anything else in those nations, and to show that he is just cutting and proving that nothing is going to happen to me if I even destroy this word.
நம்ம லைஃப்ல நம்ம எப்பமாவது காட்ஸ் வேர்டை கட் பண்றோமா? Any instances can you think of as you think of the things that we do? Do we cut God's word? When something that we read in the scriptures, some kind of command that is given, do we skip that and say, okay, it is not for today, it is not for these days, it was given for those days, so we don't need to do that? அப்படின்னு யோசிக்கிறது உண்டா? இல்லனா do we give excuses saying, oh, God will understand my situation, and we still go ahead and do something which is not right in his sight? Okay, so these are the ways இப்போ நம்ம modern timeல we cut God's word and burn it off and do our own thing, just like how Jehoiakim did. In the chapter Jeremiah chapter 36 we will also see why that king Jehoiakim did what he did. Okay, let's read from verse 29. Let's read verse 29. மேலும் நீ யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமை நோக்கி, பாபிலோன் ராஜா நிச்சயமாய் வருவான் என்பதையும், அவன் இந்த தேசத்தை அழித்து அதிலிருந்து மனுஷரையும் மிருகங்களையும் ஒழிய பண்ணுவான் என்பதையும் நீ அதில் எழுதினதே என்று சொல்லி அந்த சுருளை நீ சுட்டெரித்தாயே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமை குறித்து, தாவீதின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும்படி அவன் வம்சத்தில் ஒருவனும் இரான். அவனுடைய பிரேதமோ என்றால் பகலின் உஷ்ணத்துக்கும் இரவின் குளிருக்கும் எரிந்து விடப்பட்டு கிடக்கும். Okay, போதும். That is what Jehoiakim had to experience. ஆனா அவனுக்கு வந்து he could not accept the fact that Jerusalem வந்து it was his kingdom. He could not accept the fact that that is going to be destroyed. இல்லையா? He could not just accept. He wanted to say that he is invincible. அவனை வந்து யாரும் டிஸ்ட்ராய் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி he wanted to prove, and that's why he was cutting. நம்ம 10 commandments கொடுக்கும்போது அங்கேயும் ஒரு டிஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா? When the 10 commandment was given, what happened? Moses என்ன பண்ணாரு? He destroyed the word. Okay, but what happened after that? Again the same commandment was written. Another way that we can cut God's word is by justifying. நான் சொன்னேன்ல, கடவுள் வந்து one of the justification வந்து கடவுள் புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி இது பண்றது. Is there any other justifying that we can do? நம்ம ஏதாவது தப்பு பண்ணுவோம், but we can read the scriptures and சில parts of the scripture வந்து we can எப்படி சொல்றது, we can explain or we can try to understand it according to our needs. we can interpret according to our needs, our convenience. நமக்கு எப்படி கன்வீனியன்ட்டா இருக்குதோ அந்த மாதிரி we can just interpret it and do it according to that. That is another way we also cut God's word. Let us read verse 32. இப்படி கட் பண்ணாலும் என்ன ஆகும்னு சொல்லி பார்க்குறோம். அந்த கமாண்ட்மெண்ட்ஸ் வந்து திருப்பி எழுதுனாங்க. இப்போ இந்த இது ஸ்க்ராலை வந்து ஃபுல்லா டிஸ்ட்ராய் பண்ணியாச்சு. Okay, is destroyed. There is no other copy. Bible does not record that. There is a copy of what Jeremiah wrote. Let us see what happens in verse 32. அப்பொழுது எரேமியா வேறொரு சுருளை எடுத்து அதை நேரியாவின் குமாரனாகிய பாரூக்கு என்னும் சம்பிரதியினிடத்தில் கொடுத்தான். அவன் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அக்கினியலால் சுட்டெரித்த புஸ்தகத்தின் வார்த்தைகளை எல்லாம் அதிலே எரேமியாவின் வாய் சொல்ல எழுதினான். இன்னும் அவைகளுக்கொத்த அநேகம் வார்த்தைகளும் அவைகளோட சேர்க்கப்பட்டது. Okay, so God will make sure that his word continues forever. His commands are everlasting. This is what it means. God will reveal his words to people in different ages according as it is needed. இப்போ நம்ம sin அப்படின்னு சொல்லும்போது, what is the most detestable sin for God? Any thoughts?
What sin is the most? இப்போ 10 commandments சொல்லி பார்க்குறோம். அதில் which one do you think is the most detestable one to God? All of them? He compares one of the commandment many times to sin. Anybody? Adultery. Idolatry, adultery. Okay. What I'm talking about is adultery. Okay, that is what கடவுள் வந்து எப்பவுமே he compares about Israel becoming harlots. Okay, which is compared as adultery in a religious sense. Okay, not in a spiritual sense. Okay, let us see Jeremiah chapter 3. எதுக்கு நான் இது சொல்றேன்னா, இப்போ we may have committed many sins in our life, including cutting and throwing away and burning God's word in many situations in our life. Okay, even in our interaction to our friends, our colleagues, whomever we come to, நம்ம வந்து நம்ம convenient மாதிரி நம்ம கடவுளோட வார்த்தை நம்ம வந்து அவங்கள்ட்ட சொல்லலாம். Okay, just to make them feel good. பண்ணிருக்கலாம். That can also be a sin because you are changing God's word. Maybe other situation கூட இருக்கலாம். Any sin that we have done, God, we have a God who is merciful to us. That's what we are going to read now. Jeremiah chapter 3 verses 1. Verse 1 படிக்கலாம் இப்போ. ஒரு புருஷன் தன் மனைவியை தள்ளிவிட அவள் அவனிடத்தில் இருந்து புறப்பட்டு போய் அந்நிய புருஷனுக்கு மனைவியானால் அவன் அவளிடத்தில் இனி திரும்ப போவானோ? அந்த தேசம் மிகவும் தீட்டுப்படும் அல்லவோ என்று மனுஷர் சொல்லுவார்கள். நீயோவென்றால் அநேக நேசரோடு வேசித்தனம் பண்ணினாய், ஆகிலும் என்னிடத்திற்கு திரும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். Verse 6 படிக்கலாமா? யோசியா ராஜாவின் நாட்களிலே கர்த்தர் என்னை நோக்கி, சீர்கெட்ட இஸ்ரவேல் என்பவன் செய்ததை கண்டாயா? அவள் உயரமான சகல மலையின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும் போய் அங்கே வேசித்தனம் பண்ணினாள். 12 and 13. நீ போய் வடதிசையை நோக்கி கூற வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், சீர்கெட்ட இஸ்ரவேலே திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்கள் மேல் என் கோபத்தை இறங்க பண்ணுவதில்லை, நான் கிருபையுள்ளவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் என்றைக்கும் கோபம் வைக்க மாட்டேன். நீயோ உன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பச்சையான சகல மரத்தின் கீழும் அந்நியரோடே சோரமார்க்கமாய் நடந்து உன் அக்கிரமத்தையும் என் சத்தத்துக்கு செவி கொடாமல் போனதையும் ஒத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Okay, what a merciful God we have. What a merciful God that we serve. நம்முடைய என்ன பாவம் இருந்தாலும் சரி, எவ்வளோ எக்ஸ்டெண்டா போயிருந்தாலும் சரி, எவ்வளோ பேக் ஸ்லைடிங் நம்ம போயிருந்தாலும் சரி, he is telling, I still will accept you. That is the kind of God that we serve. Jehoiakim, all he had to do was accept the fact that he is slidden back, that he is not following God's word, that he is doing things against God. அது வந்து turn away. இப்போ நம்ம வந்து forgiveness பற்றி நிறைய பேசுவோம், but it is also important to repent and change our ways. That is what God is calling for. No matter where we stand in our spiritual life, where we have slidden back, you still have time. All we have to do is accept with God that we have slidden back. We need to be open and tell, Lord, I have made a mistake here, I have made a mistake there, please forgive me. And we have a merciful God who is more than willing to accept you and me. And that acceptance is what will qualify us when he comes in the clouds of heaven, when we all see him there to take us to the kingdom that he has prepared for us. Let us all prepare for that day. Thank you.